இப்போ நம்ம புல்லட்டோட புல்லிங் ஃபோர்ஸை செக் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா, நம்ம புல்லட்டில் வந்து ட்ரக்கை கட்டி இழுக்குதா இல்லையா அப்படின்னு செக் பண்ண போகிறோம். ஸோ அதான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட். அதை எப்படி நம்ம கட்டுறோம், புல்லட்டையும் ட்ரக்கையும் எப்படி கட்டுறோம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். முடிச்சு போகிறீங்களா? முடிச்சு போடக்கூடாது. இல்லை, இன்னொரு போட்டு எடுத்தால் நல்லாயிருக்கும். ஒரு சைடாக போகாது. நம்பர் பிளேட்டு பேர போதே. ரெண்டு பக்கமும் ரெண்டும் நேராக கட்டணும். நேராக கட்டலைன்னா ஒரு பக்கமும் இழுத்துக்கிட்டு போகும். தம்பி அதெல்லாம் இல்லை, பின்ன போட்டு வா. நம்ம கவரை யூஸ் பண்ணி ட்ரக்கையும் புல்லட்டையும் கட்டியாச்சு. ஸோ இந்த பக்கம் ரெண்டு இதுலேயும் ஃபுட் ரெஸ்ட்டில் ரெண்டு பக்கம் கட்டியிருக்கோம். ட்ரக்கில் முன்னாடி பம்பரில் கட்டியிருக்கோம். இப்போ வந்து நம்ம ரெடி ஆகிட்டோம். எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸ்டார்ட் பண்ணி இப்போ இழுக்குதா என்ன அப்படின்னு செக் பண்ண போகிறோம். கியர் போட்டாச்சு. இழுத்துருச்சு. நடு ரோட்லேயே போனீங்கன்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும்.